சின்ன சின்ன பேர்ட்ஸை செட் பண்ணிட்டு இருந்தேன். கோழி வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் முயல் ப்ரீடிங் டைம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம எக் ஃபுட் வைப்போம். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இடம் செட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இதுலேயும் செட் பண்ணியிருப்பேன், இதுலேயும் செட் பண்ணியிருப்பேன். அது ரிசல்ட் எதுவும் பார்த்தீங்கன்னா இதோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் பந்தயம் அடிச்சதுதான் பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்து நம்ம கஸ்டமர் கேட்கும்போது நம்ம கொடுப்போம். நம்ம ஜாதியாக ஃபுல்லாக எல்லாமே வந்து பிறக்க ஃபுல்லாக சண்டைக்கு தான் பிறந்தது எல்லாமே. அப்போ அவனுக்காக ஒரு 2 ஜோடி வாங்கி விட்டது. இங்கிலாந்து ஒயிட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இங்கே வந்து 2 ரெண்டா இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்குது. கொஞ்சம் நார்மல் கப்பீஸும் அதுக்கப்புறம் ஸ்வாட் ஃபிஷ்ஷும் கொஞ்சம் மணி ப்ளஸ் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம பேர் பார்த்தீங்கன்னா முகமது ரசூல். நம்ம வந்து கோயம்புத்தூரில் உக்கடத்தில் நம்ம இடம் இருக்குது, ஃபார்ம் லொக்கேட் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா அஷல் ஃபெதர்ஸ் கோயம்புத்தூர்னு ஃபார்ம் நேமு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் 2 இயர்ஸாக நம்ம வந்து சின்ன சின்ன பேர்ட்ஸை செட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் ஃபார்ம் செட்டிங் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் ஷோ ஃபின்ச்சர்ஸு, அதுக்கப்புறம் காக்டெயில்ஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், அது மாதிரி பேர்ட் செட்டப்ஸ்லாம் இங்கே பண்ணிகிட்ருக்கேன். கோழி வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் முயல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறா, இதெல்லாம் நம்ம ஃபார்மில் இருக்குது. வாங்க நம்ம 1 by 1 பார்க்கல எல்லாம் இல்லைன்னா. காக்டெயில் பேர்ட்ஸு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 வருஷம் ஆக போகுது பேர்டு. ஆல்ரெடி இது கேஜ் பார்த்தீங்கன்னா 1.5 years ஆச்சு. இது வந்து ஒயிட் ஃபேஸு ப்ளஸ் ஆல்பினோ பேர். இது 3 times கிளச் எடுத்திருக்கு. இதோட எக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 எக்கு வைக்கும், ஒரு 3 பிரிக்கும். இதுதான் நம்ம ஆல்பினோ ப்ரீடிங் பேர். இது வந்து 2 times கிளச் எடுத்திருக்கு. ஃபஸ்ட் டைம் கிளச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 எக்கு மொத்தம் 2 முட்டை வச்சுது, 1 hatch ஆச்சு. இது பார்த்து செகண்ட் டைம் வந்து உங்களுக்கு 2மே கிடச்சிது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூட்டினோ ப்ரீடிங் பேர். ஆனால் உள்ளே இருக்குது, எக்கில் உட்காந்துருக்கு 2மே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிளச்சு எடுக்குது நம்மக்கிட்ட, எக்கில் உட்காந்துட்டுருக்கு. ஆனால் கேசெட்டாக பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5. நம்ம ஃபுட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வாட்டரும் நம்ம தனியாக வைக்கணும். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்போம். பச்சைப்பயிறு, கொண்டைக்கடலை அதெல்லாம் வந்து முளை கட்டி கொடுப்போம். சொல்லிட்டு முளை கட்டாமல் கூட கொடுப்போம், பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரத்தில் 1 வீக் வந்து ஸ்பினச் கொடுப்போம், கீரை. நம்ம சாப்பிட்ற கீரை நம்ம என்ன வேணால் கொடுத்துக்கலாம், அது வந்து பிரச்சனை இருக்காது. ஒரு கிளச்சு நம்ம எடுத்த பின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 month 1.5 month கேப் கொடுப்போம். அதுக்கப்புறம் திரும்பி நம்ம கிளச்சுக்கு போட்டுருவோம். அதுக்கப்புறம் காக்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூட்டினோவும் உங்களுக்கு வந்து கிரே பேர்ல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்பீஷியஸ் இது. இப்போ தான் நம்மகிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து கிளச்சுக்கு உங்களுக்கு வெயிட்டிங்க்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா அந்த ஒயிட் ஃபேஸும் அந்த ஆல்பினோ ஓடுது, அதோட சிக்கி தான் இந்த 4மே. இது ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பிளாக் சீக்கு, ஜம்புவா ப்ளஸ் நம்ம நார்மல் ஃபின்ச்சஸ் வந்து இருக்குது. பிளாக் சீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 பேர் பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜம்போவில் ஒரு 4 பேர் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நார்மல் ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்கள் நெஸ்ட் அவுட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சிக்கு பக்கம் இருக்கும் நெஸ்ட் அவுட் சிக்ஸ். அது சேல்ஸ் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸோட கேர் சைஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 1. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் சீக்கும் உங்களுக்கு ஜம்பாவும் போட்டிருக்கேன். நான் நியூட்ரிஷனை கொஞ்சம் மாற்றி கொண்டு வரலான்னு தான் நான் பிளாக் சீக்கு ஜம்பாவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஜம்போ பேர் இந்த இது பார்த்தீங்கன்னா உங்கள் பிளாக் சீக்கும் நார்மலும் போட்டிருக்கேன், பிளாக் சீக் ஸ்பெசிக்கு வேண்டி. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CFW பேர். இது எக்கில் தான் உட்காந்துருக்கு, இதுலேயும் எக்கில் தான் உட்காந்துருக்கு எல்லாமே. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலு, பார்த்தீங்கன்னா உங்கள் ஜம்போ பேர். இது உங்களுக்கு வந்து நார்மல் பேர் தான், உங்களுக்கு நார்மல் ஃபின்ச்சஸு. இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜம்போ பேர்ஸ் தான். இது உங்களுக்கு வந்து ஜம்போவுக்கும் நார்மலுக்கும் போட்டிருக்கேன். இது எக் ஹேட்ச் ஆகி உள்ள உட்காந்து சிக்ஸோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் தான், இது இப்போ எக்கோடு தான் இருக்குது. இது உங்களுக்கு நார்மல் தான். இது சிக்ஸஸு சிக்கோட இருக்குது. ஹேட்ச் ஆகி உங்களுக்கு வந்து இதில் ஒரு 2 சிக்கு இருக்குது. உங்களுக்கு கேஜுக்குள்ளே அங்கே ஒரு 2 சிக்கு இருக்குது உள்ளுக்குள்ளே. ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நம்ம தண்ணி மாற்றியே ஆகணும். டெய்லி தண்ணி மாற்றினால ஃபின்ச்சஸ் வந்து உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் நல்லா ஆக்டிவாகவே இருக்கும் உங்களுக்கு. அது ஃபின்ச்சஸ்க்கு வந்து நம்ம டெய்லி குளிக்கிற பேர்டு. அது இப்போ நம்ம டெய்லி நம்ம தண்ணி மாற்றியே ஆகணும் கம்பல்சரியாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே கண்டிப்பாக தனியாக உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ப்ரீடிங் டைம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம எக் ஃபுட் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு பச்சைப்பயிர் இருக்குல்ல, பச்சைப்பயிரை வந்து நம்ம நல்லா ஊற வச்சு அதுக்கு நம்ம மிக்சியில் கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் வச்சோம்னா அதுக்கு கொஞ்சம் நல்லா உங்கள் ப்ரீடிங் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இதுலேயும் செட் பண்ணியிருப்பேன், இதுலேயும் செட் பண்ணியிருப்பேன். அது ரிசல்ட் எதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் தான் ரிசல்ட் உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா 5 எக்கு வச்சாலும் உங்களுக்கு 5மே ஆட்ச் ஆகி உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கு ஆட்ச் ஆகிற ரேஷியோ வந்து இதில் கொஞ்சம் கம்மி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து நம்ம அப்படியே சும்மா போடக்கூடாது. அப்படியே போட்டோம்னா அது கூட வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வேறு பக்கம் கட்டிடும் உங்களுக்கு. நம்ம நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து உள்ளே நம்ம செட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அதுவே நம்ம வந்து செட்டிங் பண்ணி உள்ளே உட்கார ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து நம்ம லைட் செட்டப் கொடுத்தே ஆகும். அதாவது லைட் செட்டப் எதுக்குன்னா உங்களுக்கு நம்ம மொட்டை மாடியில் வச்சுருப்போம். வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா பிரச்சனை இருக்குது. மொட்டை மாடியில் அந்த மாதிரி செட்டிங் பண்ணும்போது எப்படின்னா குளிர் அதுக்கெல்லாம் கொஞ்சம் லைட் செட்டிங் கொடுத்தீங்கன்னா பேர்டு கொஞ்சம் வந்து காப்பாற்றலாம். அது டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் காப்பாற்றலாம், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சர்ஸ் எல்லாமே நெஸ்ட் அவுட் ஆகும் நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா பிளாக் சிக்கு சொன்னால உங்களுக்கு பிளாக் சிக் கொஞ்சம் நார்மல் பேர் அதில் வந்து அதில் 5 சென்ட் சிக்ஸ் இறங்கியிருக்குங்க. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து நம்ம அந்த இதில் உண்டியில் வச்சது எல்லாமே 3 சிக்கு தான் இறங்கியிருக்கு. நம்ம இந்த ப்ரீடிங் பாக்ஸில் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே 5 சிக்ஸ் தான் இறங்கியிருக்கு. இது நார்மல் இருக்குது, CFW இருக்குது, பிளாக் சிக்ஸ் ஸ்பிளிட் இருக்குது. பஜ்ஜீஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 20 பேர் பக்கம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசீசிவ் ப்ரைடோ நார்மலு அப்போ எல்லாமே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்பேங்கிள்ஸில் ஒரு 4 to 5 பேர்ஸ் பக்கம் இருக்குது. ஸ்பேங்கிள்ஸில் பஜ்ஜீஸு நார்மல் பஜ்ஜீஸ்க்கு நம்ம வந்து கேக் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2க்கு 1 கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பானை தான் வைக்கிறோம். நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறதா பானை தான். பானை வந்து எல்லா கிளைமேட்டும் நமக்கு சூட்டப் ஆகுது, பிரச்சனை இருக்காது நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 4 to 5 எக்ஸ் வைக்கிது. அது 3 to 4 வந்து நமக்கு ஆட்ச் ஆகுது. பஜ்ஜீஸ் நல்லா ரிசல்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஏதாச்சும் பஜ்ஜீஸ் வேணாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு டபுள் ஃபேட்ரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேங்கிள் இருக்குது. டபுள் ஃபேட்டருக்கும் ஸ்பேங்கிளுக்கும் போட்டிருக்கோம். இப்போ எக்கில் தான் இருக்குது இந்த காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேங்கிளுக்கும் நார்மலும் போட்டிருக்கேன். ஸ்பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் நார்மல் வந்து ஃபீமேலும் உங்களுக்கு. இதில் இறங்கக்கூடிய சிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஃபேக்டராகவும் உங்களுக்கு வந்து ஸ்பேங்கிளாகவும் தான் இறங்குது. நீங்கள் அங்கே ஸ்பேங்கிள்ஸ் வந்து நார்மலாக பார்த்தீங்களா அதோட சிக்ஸ் தான் இது 2மே வந்து உங்களுக்கு ஸ்பேங்கிள்ஸாக இறங்கியிருக்கு. இது டபுள் ஃபேக்டராக இறங்கியிருக்கு 2 சிக்கு. மொத்தம் 4 சிக்கு 4 முட்டை வச்சது 4மே ஆச்சாக இருக்குது. 2 டபுள் ஃபேக்டர் 2 ஸ்பேங்கிளாக வந்துருக்கு. நீங்கள் நார்மலுக்கு நீங்கள் ஸ்பேங்கிளில் மேல் போட்டிங்கன்னா உங்கள் ஸ்பேங்கிள்ஸ்லேயும் டபுள் ஃபேக்டர் நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோட 2 ஸ்பேங்கிள்ஸ் தவிர அப்படியே மாற்றி தான் போட்டிருக்கேன். ரிசல்ட் நல்லாவே இருக்குது. இது உங்களுக்கு வந்து நார்மல் மாதிரியே இருக்கும். ஆனால் ரெட்டு உங்கள் ஐ வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலராக இருக்கும். ஸ்டைப்ஸாக வருது. சாலோ பஜ்ஜீஸ் வருது. சாலோ பஜ்ஜீஸ் நம்மக்கிட்ட ஒரு 6 பேர் பக்கம் இருக்குது நம்மக்கிட்ட. இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. நான் இப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் செட்டப் பண்ணியிருக்கேன் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லூட்டினோ பீச் ப்ரீடிங் பேர் இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 times ஃப்ளெக்ஸ் எடுத்துருக்கு. ஒரு 5 எக் வரைக்கும் 3 ஆட்ச் ஆகும். டேர்ம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு. குழந்தைங்க வீட்டில் விளாட்றதுக்கு ஏதாவது டேர்ம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்து ப்ளூ மாஸ்க் ப்ரீடிங் பேர் நம்மக்கிட்ட வந்து ஒரு 1 time கிளச் எடுத்துருக்கு. இப்போ நான் ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன். நம்ம ஒரு டைம் கிளச் எடுத்தோம்னா ஒரு 1.5 month நம்ம ரெஸ்ட் விட்டுருவோம். அப்போ ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டு. நானே மெட்டீரியல் வாங்கி நானே அழைச்சது தான். அதனால் நம்மளுக்கு வந்து லேபர் காஸ்ட் கம்மி. மொத்தம் மெட்டீரியல் செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா பக்கம் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடியில் அமைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்போசிட்டில் தான் நம்ம சன்லைட் வந்து நம்மளுக்கு வரும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வலை ஃபுல்லாக இங்கே வலை கொடுத்துருக்கோம். அப்போ பேர்ட்ஸு கண்டிப்பாக வந்து ப்ரீட் பண்ணோன்னா கொஞ்சம் கண்டிப்பாக சன்லைட் தேவைப்படும். சன்லைட் இல்லாமல் ப்ரீட் ஆகிறது கஷ்டம் தான். போக நம்ம வந்து ஏர் சர்க்குலேஷன் கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம உங்களுக்கு காற்று கிடைக்கும், வெயிலும் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ பேர்டு கொஞ்சம் நல்லா எப்போவுமே கொஞ்சம் நல்ல லைஃபாகவும் இருக்கும், நல்ல ஆக்டிவாகவும் இருக்கும் பேர்ட்ஸ். இதான் நம்ம தம்பி பேர் ஆஷிக்கு. இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நமக்கு இருந்து சப்போர்ட் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே நம்ம தம்பி தான். அனிபேஸ் யூடியூப் சேனல் பார்த்தவங்களுக்கு இது வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.